வணக்கம். இந்த போர்டு பார்த்தீங்க அப்படின்னா வேல்ஃபுல் 6th சென்ஸ் 123 ஆஸில் இது பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா ஒன் சைடு ஸ்பின் ரொட்டேஷன் ஆகுது அப்படிங்கிறது தான் கம்ப்ளைண்ட்டு. ஸோ இந்த போர்டை ஆக்சுவலாக பார்த்தோம் அப்படின்னா நிறையா பேர் வேலை பார்க்க மாட்டாங்க. இது வேலை பார்க்கறதுக்கான ஒரு ட்ரிக்ஸ் இருக்குது, அதை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த போர்டில் வந்து இப்போ ஷார்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரோ கெப்பாசிட்டர் மாற்றிருக்காங்க. அந்த கெப்பாசிட்டர் வந்து மிஸ்மேட்ச் ஆகி இந்த போர்டு ஷார்ட் ஆயிரும். ஏன்னா இது பிசிபி கெப்பாசிட்டர் வந்து பிசிபியை ப்ரொடெக்ஷன் பண்ணோம். ஸோ அந்த மெத்தடில் யூஸ் பண்ணக்கூடிய பிசிபி தான் இது. ஸோ அந்த மாதிரி ரெடி பண்ண போர்டு தான் அது. நீங்கள் வேறு இந்த கம்பெனியோட கெப்பாசிட்டர் தவிர வேறு ஏதாவது போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ராக் ஷார்ட் ஆயிரும், ஒன் சைடாக ஷார்ட் ஆகி ஓட ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கானது தான் இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வேலை பார்த்துட்டு ஒரிஜினலாக கம்பெனியில் என்ன வரக்கூடிய கெப்பாசிட்டரோ அது மட்டும்தான் போடணும். நீங்கள் ப்ரைவேட்டாக ஏதாவது கெப்பாசிட்டர் வாங்கி போட்டிங்க அப்படின்னா பிசிபி ப்ரொடெக்ஷன் கெப்பாசிட்டர் வாங்கி போடணும். அதர் கெப்பாசிட்டர் வாங்கி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பிசிபி வந்து ஷார்ட் ஆயிரும், அதாவது ட்ராக் ஷார்ட் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ராங்காக ட்ராக் ஷார்ட் ஆகி வந்தது தான். பட் இது வந்துச்சு அப்படின்னா நிறைய பேர் வேலை பார்க்க மாட்டாங்க. இது எப்படி நம்ம கட் பண்ணி வேலை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது நீங்கள் எப்பயும் போல் ஆர்டினரியாகவே கட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் கஷ்டம்தான், பட் இருந்தாலுமே தான் கொஞ்சம் பெரிய காம்ப்ளிகேட்டு. சரி, ஓகே, நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஃபோன் வந்துருச்சு. ஸோ அதனால் ஒன்றும் பண்ண முடியல. இந்த போர்டு வந்து நிறையா அந்த ஃபெயிலியர்ஸ் வருது. ஸோ இந்த போர்டை பற்றின இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறையா பேர் இதை வந்து வேலை பார்க்கறது இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, அதில் அந்த மாதிரி க்ளூ வந்து அந்தளவுக்கு ஊற்றிருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் க்ளூவாக இருக்கும். ஓகே, ஓகே, இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காம்ப்ளிகேட்டாக தான் இருக்கும். இது இந்த எடுக்கிறது மட்டும் ஒரு வசம் வேணும் உங்களுக்கு, இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் எடுக்க முடியாது, ரொம்ப சிரமம். ஓகே, பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ எடுக்கிறதுக்கு இதுக்கு இன்னொரு ஐடியா வச்சுருக்கோம். ஸோ அதை ஃபாலோ பண்ணுவோம். அது என்ன ஐடியான்னா,
இந்த ஐடியா தான். கொஞ்சம் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ பாருங்கள் கொஞ்சம் ஈஸியாக வரும். ஓகேங்களா, இதை எடுக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் இது தான். வேறு நீங்கள் எந்த வழியிலையுமே இதை ரிமூவ் பண்ண முடியாது. அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு லெஃப்ட் ட்ரையாக் ஷார்ட்டாக ரைட் ட்ரையாக் ஷார்ட்டான்னு ஒரு ப்ராப்ளம் இருக்கும். இந்த ட்ரையாக்குக்கு கீழே லைட்டாக சும்மா மார்க் பண்ணிக்கோங்க ஒரு அடையாளத்துக்கு. ஓகே, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு ஆப்போசிட் இங்கே வருது. இது எதுக்குன்னா உங்களுக்கு சும்மா ஒரு ரெஃபரன்ஸுக்காண்டி, நீங்கள் ஹீட் பண்ணி எடுக்கிறதுக்காண்டி. நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா திரும்பவும் நீங்கள் அந்த இடத்த ஹீட் பண்ணி தான் ஆகணும் நல்லா. இதை எடுக்கிற மெத்தடு உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இப்போ நான் எடுக்கிற மெத்தடில் எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரீசன் ஏன்னா இந்த போர்டு வேலை பார்க்குறது ரொம்ப டஃப்பான ஒரு இது. இந்த போர்டை பார்த்தாங்கனாலே அனுப்பி விட்ருவாங்க வேலை பார்க்க முடியாதுன்னு. ஓகே, ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த செக்ஷனை ஹீட் பண்ணிக்குவோம் லைட்டாக. இது நல்லா ஹீட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அந்த குளூவை எடுக்க முடியும் நம்மளால். இல்லை அப்படின்னா நீங்கள் அதை டச்சே பண்ண முடியாது. அதாவது இதில் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே பிரிண்டட் சர்க்யூட்டில் வந்து சால்ட்ரிங் பண்ணபடியே இதுக்குள்ளே போட்டுருவாங்க போல். உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு மிக்சிங்கும் இருக்காது. இங்கே பாருங்கள், இப்படி கருப்பாகணும் அந்த இடம். அப்போ தான் நீங்கள் இதை வந்து ஈஸியாக எடுக்க முடியும். அதுவும் போக நீங்கள் அந்த ஹீட்டு வந்து டவுன் ஆகிறதுக்குள்ளே எடுத்துடணும். அப்போ தாங்க உங்களுக்கு வந்து உங்கள் இஷ்டத்துக்கு வரும். இல்லை அப்படின்னா வராது. அது போக நீங்கள் எடுக்க போகும்போது ரொம்ப கவனம் முக்கியம். கெப்பாசிட்டிலாம் பிச்சுக்கிட்டு வந்துடும். ஓகே, பாருங்கள், இங்கே பாருங்கள், கெப்பாசிட்டர் தெரியுதா? ஒரு சின்ன தவறு பண்ணோம்னா கூட கெப்பாசிட்டர் ஷார்ட் ஆகி போயிடும், உடஞ்சிரும் கெப்பாசிட்டர்லாம். ஸோ இது வேலை பார்க்குறது தான் பெரிய விஷயம்.
இன்னும் கொஞ்சம் எடுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் தோண்டி எடுக்க முடியும். ரீசன் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற இதிலலாம் நீங்கள் தோண்டிங்க அப்படின்னா என்ன நடக்கும்னா இருக்கிற கெப்பாசிட்டிலாம் மெல்ட் ஆகிரும். அது போக மற்ற காம்பனன்ட்ஸ் வந்து அதிகமாக டேமேஜ் ஆகும். ஸோ அதுக்காண்டி தான் இது. இதுக்கு மட்டும் உங்களுக்கு வந்து இங்கே செட் பண்ணும்போது ஃபுல் டெம்பரேச்சர் செட் பண்ணிக்கணும். ஓகே, ஓகே, ஒரு வழியாக ட்ரையாக் பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து ட்ரையாக் பாயிண்ட் வந்து செக் பண்ண போகிறோம். ஓகே, இங்கே பாருங்கள், ஷார்ட்டை பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த பின்னில் செக் பண்ணால் இது கிளியராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இது கிளியராக இருக்குது. ஸோ இந்த பின்னு ஷார்ட் ஆயிடுச்சு நமக்கு, இந்த ட்ரையாக் ஷார்ட்டு. ஓகேங்களா? இதே எதுக்கு தோணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை செக் பண்ணுறதுக்காண்டி தான் தோண்டணும், எதுவும் ஷார்ட் ஆகிருக்கானுங்கிறதுக்கு. நான் ஒரு ட்ரையாக் தான் ஷார்ட்டு, இது ஒன்றை மாற்றினோம்னாலே போதும், நமக்கு கிளியர் ஆகிடும். ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த பின்னை ரிமூவ் பண்ணிடுவோம். டீசால்ட்ரிங் பண்ணிடுவோம். ஓகே, இப்போ நம்ம இதை கொஞ்சம் ரிமூவ் பண்ணுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ட்ராக்கு அப்படியே வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஈஸியாக இன்னொரு ட்ராக் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ட்ராக் எடுத்தாச்சு. நான் ஆல்ரெடி கழட்டி வச்சுருந்தேன் ஒரு ட்ராக்கு, அதை தான் அதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். ஓகே, இது நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது எடுக்கிற இந்த பேஸ்ட் எடுக்கிறது தான் பெரிய விஷயம். வேலை பார்க்குறத விட இதில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய பேஸ்ட்டை வந்து நம்ம ரிமூவ் பண்ணுறதுங்கிறது பெரிய காம்ப்ளிகேட்டான விஷயம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரொம்ப பொறுமை அவசியம். இந்த போர்டுக்கு மட்டும் ஒரு போர்டு வேலை பார்க்க 3/4 மணி நேரத்துக்கிட்ட ஆகிடும். நான் கொஞ்சம் வீடியோலாம் உங்களுக்கு ஸ்கிப் பண்ணாமல் தான் போட்டிருக்கேன். ஓகே, இப்போ ஃபுல்லாக உட்காந்துருச்சு. இங்கே பாருங்கள், 3 லெக்குமே வந்து மட்டமாக தான் தெரியுது உங்களுக்கு, ரொம்ப கீழே. ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா நீங்கள் இந்த ஸ்க்ரூவை மாட்டிடணும். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு ஹீட் சிங் வைக்கிறதுக்கு அந்த கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ பாருங்கள், அந்த 3 லெக்கும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா கிளியராக அதை மாற்றியாச்சு. இப்போ ஷார்ட் எதுவும் அடிக்கலை. இங்கே பாருங்கள், ஷார்ட்லாம் எதுவும் அடிக்கலை, கிளியராக இருக்குது. ஷார்ட்லாம் எதுவும் கிடையாது. ஸோ நீங்கள் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதில் கொஞ்சம் ஹீட் சிங் அப்ளை பண்ணணும். ஹீட் சிங் பேஸ்ட் எடுங்க. ஓகே, இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் கேப் எடுக்கணும், ரொம்ப எடுக்கக்கூடாது. ஓகே, ஸோ கிளியர் ஆயிடுச்சு. கம்ப்ளைண்ட் வந்து சால்வ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஆன் பண்ணி பார்த்துருவோம். ஓகே, இப்போ இந்த போர்டு வந்து கிளியர் ஆகிடுச்சு ரன் பண்ணுறதுக்கு. ஸோ இதை இப்போ நீங்கள் போய் கஸ்டமர் வீட்டில் ஃபிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா கிளியராக ரன் ஆகும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.